ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்தியாவுக்கு புதுசாக வந்துக்கிற டிஎன்டி பிராண்டுடைய என்விஆரை எப்படி ஸ்டார்ட் அப் பண்ணுறது, என்விஆரை எப்படி நம்ம ஐபி கேமரா ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டிஎன்டி என்விஆர் இதுதான். இந்த என்விஆரோட மாடல் பார்த்தோம்னா TC-R300 அப்படிங்கிற மாடல் நம்பர். இந்த லேபிளில் பார்த்தோம்னா இந்த என்விஆரோட ஐபி அட்ரஸ் ஒரு பாஸ்வேர்டு எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடில் பார்க்கும்போது இந்த என்விஆருடைய ஃபுல் ஃபியூச்சரையும் இங்கே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இது நிறைய ஃபியூச்சர் இருக்குது, ஒவ்வொன்றா உள்ள சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த என்விஆருடைய எம்ஆர்பி ப்ரைஸ் என்ன, மேனுஃபேக்சரிங் டேட் என்ன, எல்லாமே இந்த லேபிளையும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இந்த என்விஆர் பாக்ஸ்குள்ள என்ன இருந்துன்னு பார்த்தோம்னா ஒரு யூசர் மேல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. எல்லா லாங்குவேஜும் இருக்க மாதிரி யூசர் மேல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அடுத்தது ஹார்ட் டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஹார்ட் டிஸ்க் ஸ்க்ரூ கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த என்விஆருக்கு தேவையான 12 to 2 amp ஒரு அடாப்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஒரு மவுஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க, வைடு மவுஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா என்விஆர் ஒன்றும் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இதுதான் இந்த என்விஆர் டிஎன்டி பிராண்டுங்கிறத அழகாக மென்ஷன் பண்ணி ஒரு என்விஆர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த டிஎன்டி என்விஆருடைய ஓவர்வியூ என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது இந்த SYSன்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேஷன் இருக்குது. இண்டிகேஷன் இது க்ரீன் இண்டிகேஷன். என்விஆர் ஆன் ஆன பிறகு அது எரிய ஆரம்பிக்கும். இப்போதைக்கு இங்கே பார்த்தோம்னா பேக் சைடில் பார்க்கும்போது ஒரு 12 to 2 amp உள்ள ஒரு பவர் போர்ட் ஒன்று இருக்குது, ஒரு லேண்ட் போர்ட் ஒன்று இருக்குது. அடுத்தது 2 USB போர்ட் இருக்குது. ரெண்டுமே பார்த்தோன்னா 2.0 உள்ள USB போர்ட்டு தான். அடுத்தது ஒரு ரீசெட் பட்டன் இருக்குது. அடுத்தது ஒரு HDMI போர்ட் இருக்குது. அடுத்தது பார்த்தோன்னா ஒரு BGA போர்ட் இருக்குது. இந்த BGA போர்ட்டுக்கு மேலே எர்த் ஸ்க்ரூ இருக்குது. அவ்வளோதான் ஒரு பேக் சைடில் உள்ளது. இந்த என்விஆருடைய அடியில் பார்த்தோம்னா ஒரு லேபிள் இருக்குது, டிஎன்டியோட லேபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த என்விஆரில் ஒரே ஒரு ஹார்ட் டிஸ்க் தான் ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதே சமயத்தோடனா இந்த என்விஆரை நம்ம வால்லையும் மவுண்ட் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷனுமே இந்த என்விஆரோட பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த டிஎன்டி பிராண்டுடைய என்விஆரையும் ப்ளஸ் பியூ சுவிட்ச் ப்ளஸ் கேமரா எல்லாத்தையும் எப்படி லிங்க் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கான்ஃபிகர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த டிஎன்டி என்விஆரில் நான் யூஸ் பண்ண போகிற கேமரா பார்த்தா 2 கேமரா யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கேமராவில் பார்த்தோம்னா லேண்ட் கேபிள் கொடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தோன்னா ரெண்டாவது கேமராவிலும் லேண்ட் கேபிள் கொடுத்துக்கிறேன். இது ரெண்டும் பார்த்தோன்னா ஒன்று 2 மெகாபிக்சல், இன்னொன்று 4 மெகாபிக்சல் கேமரா. ஓகேங்களா, ரெண்டும் இன்பில்ட் மைக் உள்ள கேமரா, கலர் கேமராவும் கூட. ஓகே, இப்போதைக்கு 2 கேமராவும் நான் லேண்ட் கேபிள் கொடுத்து கனெக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது என்விஆரில் போய்ட்டு பவர் பின் கொடுத்துட்டேன். அடுத்தது என்விஆருக்கான ஒரு ப்ளூ கலர் லேண்ட் கேபிள் கொடுத்துட்டேன். அடுத்தது எனக்கு தேவையான மவுஸையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். கனெக்ட் பண்ணிட்ட பிறகு பார்த்தோன்னா நமக்கு தேவை HDMI தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் இப்போதைக்கு நான் HDMI கேபிளையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். கனெக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அடுத்து சுவிட்சில் போய்ட்டு சுவிட்சில் பார்த்தோம்னா இப்போதைக்கு 2 கேபிள் வந்துட்டு கேமரா கேபிள் அது POIயில் கொடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு போர்ட்டில் கொடுத்துட்டேன். ரெண்டாவது போர்ட்டும் POI போர்ட் தான். ஃபஸ்ட்டு 4 போர்ட் POI போர்ட்டு, அதில் 2 போர்ட்டில் கேமரா கொடுத்துட்டேன். அடுத்தது அப்லிங்கில் என்விஆரை கொடுத்துட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் பவர் கொடுத்து நம்ம ஆன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பவர் கொடுத்தோம், என்விஆர் ஆன் ஆகிடுச்சு. அதே மாதிரி சுவிட்சிலையும் பார்த்தோம்னா அப்லிங்க் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. பவரும் டேட்டாவும் எல்லாம் கரெக்டாக பிங்க் ஆகுது, கரெக்டாக ஒர்க் ஆகுது. அடுத்து இப்போ நம்ம சிஸ்டத்தில் போயிட்டு எப்படி கான்ஃபிகர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஎன்டி என்விஆர் இப்போதைக்கு பூட் ஆகிடுச்சு. பூட் ஆன உடனே பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் கேட்குது. இந்த 2 லாங்குவேஜ் தான் இருக்குது. நமக்கு தேவையானது இங்கிலீஷ் தான். இங்கிலீஷை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. கன்ஃபார்ம் பண்ண பிறகு இது மாதிரி 3 ஸ்டெப் இருக்கும் பாஸ்வேர்ட் செட் பண்ணுறதுக்கு. இதில் முக்கியமானது ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் பாஸ்வேர்ட் செட் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமான பாஸ்வேர்டு செக்யூராக இருக்கணும். இதில் நான் செட் பண்ணுறது என்ன CCTV@123 தான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இதில் அட்மின்லாம் போட்டால் எடுத்துக்காது. அட்மின் போட்டு நம்ம @123 போட்டாலும் எடுத்துக்காது. அதனால் CCTV@123 அந்த யூசர் நேம் வந்து அட்மின் இருக்கு இல்லையா, அந்த அட்மின் திரும்ப கீழே வரக்கூடாது. அதனால் இப்போதைக்கு நான் CCTV@123 போட்டேன். அதே மாதிரி கீழே கன்ஃபார்ம் பண்ணுறேன். சேம் பாஸ்வேர்டை போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு மேலே என்ன பாஸ்வேர்டு கொடுத்தோமோ அதே பாஸ்வேர்டை கீழே கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். கன்ஃபார்ம் பண்ண பிறகு பார்த்தோம்னா கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு நம்ம தேவையான பேட்டர்ன் செட் பண்ண வேண்டியிருக்கும். பேட்டர்ன் செட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் Lங்க ஒரு பேட்டர்ன் செட் பண்ணிக்கிறேன். திரும்பவும் அகைன் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். திரும்ப Lங்கிற பேட்டர்னை திரும்ப அகைன் போட்டுட்டேன். இந்த பேஜில் பார்த்தோம்னா இங்கே ஃபஸ்ட்டு இமெயில் ஐடி கேட்குது இல்லையா, இது ஃபார் பாஸ்வேர்ட் ரீசெட் மட்டும்தான், அது வேறு எதுக்குமே கிடையாது. அதே மாதிரி 2 ஆப்ஷனும் இருக்குது, நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸ்கிப் பண்ணிவிட்டு கீழே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தா ரெசல்யூஷன் கேட்குது. ரெசல்யூஷன்னு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். ஜஸ்ட்டு இப்போதைக்கு செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு பார்த்தோன்னா இந்த ஸ்டார்ட் அப் திரும்ப வேணுமான்னு கேட்குது, திரும்ப வரணுமான்னு கேட்குது. இங்கே நான் நெவர் கொடுத்துட்றேன். திரும்ப வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு நெவர் கொடுத்துட்றேன். நெவர் கொடுத்த பிறகு பார்த்தோன்னா இங்கே இருக்கிற ஐபி கேமராவை ஆட்டோமேட்டிக்காக ஆட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. இதுக்கு நான் நோ கொடுத்துட்றேன். நோ தான் கொடுக்கணும். நோ கொடுங்க. கொடுத்த பிறகு இந்த பேஜ் வந்துடும். இது ஒரு 10 channel என்விஆர் இல்லையா. இதில் கீழே பார்க்கும்போது சிஸ்டத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. ஹோம் இருக்குது, அதுமாதிரி நெட்வொர்க்கு, டைமிங் எல்லாமே கிளியராகவே இருக்குது. நல்லா இருக்குது. இந்த இன்டர்ஃபேஸ் நல்லா இருக்குது. ஒரு வித்தியாசமாக ஒரு 10 channel என்விஆருக்கு இன்டர்ஃபேஸ் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக க்ரீனாக தெரியுது இல்லையா. இப்போதைக்கு ரைட் கிளிக் பண்ணுங்கள். மெனுக்குள்ளே போயிடுங்க.
மெனுக்குள்ளே போன பிறகு பேட்டர்ன் போடுங்க. உங்களுடைய என்விஆருக்கு என்ன பேட்டர்ன் செட் பண்ணீங்களோ அந்த பேட்டர்ன் போடுங்க. அப்படி இல்லைனா நீங்கள் பாஸ்வேர்டும் போடலாம். இப்போதைக்கு நான் பேட்டர்ன் போட்டு உள்ளே போயிட்டேன். இதில் நம்ம செய்ய வேண்டியது டாப்பில் கேமரா இருக்குது, அந்த கேமரா ஆப்ஷனுக்குள்ளே போயிடுங்க. இங்கே போனது நான் கொடுத்த 2 கேமராவும் இங்கே லிஸ்ட்டில் காட்டுது. நம்ம தேவைப்பட்டால் சர்ச் பண்ணலாம். ஒரு வேலை லிஸ்ட்டில் வரல அப்படின்னா நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக எத்தனை கேமரா கொடுத்தாலும் லிஸ்ட்டில் வந்துடும். இப்போதைக்கு நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஸ்டாப் பண்ண பிறகு பார்த்தோன்னா இங்கே 2 கேமரா காமிக்குது. பட் ஆனால் ஆக்டிவாக இல்லை. அது அந்த ரெட் மார்க் காமிக்குது இல்லையா, இந்த ரெட் சிம்பிள் காமிச்சாலே ஆக்டிவாக இல்லைனா ஆட் பண்ண முடியாது. ஜஸ்ட் அந்த ரெட் சிம்பிளை டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணதும் சிங்க்ரனைஸ் பாஸ்வேர்டுக்கு ஆகும். ஏன்னா நம்ம என்விஆரோட பாஸ்வேர்டை சிங்க்ரனைஸ் ஆகிட்டு கீழே கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததும் கீழே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகி அது கீழே ஆட் ஆகிடும். ஆட் ஆகி கேமரா ப்ளே ஆகிடும். ஜஸ்ட் அங்கே கிளிக் பண்ணதும் இங்கே கேமரா ப்ளே ஆகிடுச்சு. ஜஸ்ட் இது நான் ஹார்ட் டிஸ்க்கு போடாதனால இதை நான் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸ்கிப் பண்ணதும் இப்போதைக்கு ஒரு கேமரா ஆட் ஆகிடுச்சு. இது மாதிரி தான் மற்ற எல்லா கேமரா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போதைக்கு நான் அந்த ஒரு கேமரா ஆட் பண்ணிட்டேன். இதே மாதிரி மெத்தடில் அடுத்த கேமரா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா இப்போதைக்கு நான் 2 கேமராவும் இப்போதைக்கு ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ண பிறகு பார்த்தோன்னா ஜஸ்ட் இப்படி தான் இருக்கும். இது வந்துட்டு ஒரு டென்ஷனல் என்வியர் இல்லையா, டென்ஷனல் என்வியருங்கும் போது நம்ம 2 கேமரா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கீழே நம்ம விண்டோ நிறையா மாற்றிக்கலாம். இதில் நிறைய ஃபியூச்சர் இருக்குது. பின்னால் வந்துட்டு ஒவ்வொரு ஃபியூச்சரும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி கீழே பார்க்கும்போது ஹோம் இருக்குது, இந்த மல்டி விண்டோ இருக்குது. மல்டி விண்டோ பார்க்கும்போது 3, 4, 5, 6, 7, 8 சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நல்லா இருக்குது. பட் ஆனால் அதில் ஒன்றும் வித்தியாசமாக இருக்குது. 3 விண்டோ கொடுக்கும்போது பார்த்தோம்னா இது மாதிரி இருக்குது. கொஞ்சம் நல்லா இல்லை. பட் ஆனால் வந்துட்டு ஸ்ப்ளிட் பண்ணி காமிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து 4 விண்டோ கொடுக்கும்போது நல்லா இருக்குது. அதுமாதிரி அடுத்து 5 விண்டோ கொடுக்கும்போதெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மேலே 2 கீழே 3 இது மாதிரி இருக்குது. இது மாதிரி நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம விருப்பம் போல் மாற்றிக்க முடியும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் டிஎன்டி என்விஆர் எப்படி ஸ்டார்ட் அப் பண்ணுறது, எப்படி ஐபி கேமரா ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் பயனுள்ளதாக இருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம டெக்ஸ்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.